வணக்கம். வெல்கம் டு தி mRk. இன்றைக்கி நான் ஒரு ரீசெண்டாக ஒரு இன்சிடெண்ட் சோஷியல் மீடியா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அவரை பற்றி நான் இன்றைக்கி கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். மேபி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், பட் சில பேருக்கு தெரியலன்றதுக்காக தான் நான் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, அவரை பற்றி நான் சொல்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாஸ், அதாவது மீடியாஸ்காரங்க, நாட் சோஷியல் மீடியாஸ்காரங்க, அவங்களாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. செலிப்ரிட்டிஸ், மாடல்ஸ், அவங்கள பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது, யாரை பற்றி பேசுகிறது, யார் எவனை வச்சுருக்கிறது, இதை பற்றி தான் அவங்களுக்கு டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறதுல தான் அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்கன்னு வச்சுக்கலாம் இந்த COVID-19. அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பெரிய செயலில் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. அதனால தான் அந்த மாதிரி ஆட்களில் நம்ம இந்த யூடியூப் மூலமாக நம்ம தெரிய வைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீடியாஸ்காரங்க போடுற வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே திருவள்ளுவர் உயிரோடு இல்லை, இருந்தாருன்னா அவ்வளோதான். ஏன்னா அந்த மாதிரி ஆட்களோட வார்த்தைகள் கேட்க முடியல காதில். ஏன்னா அதுக்கு டிக்ஷனரியில் மீனிங்கே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் அந்த வேர்ட்ஸை தேடினா கூட கிடையாது. தயவுசெய்து அதை தேடாதீங்க, அந்த மாதிரி வார்த்தைகளும் கேட்காதீங்க, அவ்வளோதான். சரி, வாங்க நம்ம சேனலுக்கு போவோம். யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் இட். இன்றைக்கி நான் ஒருத்தரை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னல, அது கண்டிப்பாக உங்களுக்கு யாருன்னு சொல்கிறேன். சென்னையில் ஷோலிங்கநல்லூர் காந்திநகரில் வசிக்கிற ஒரு பெண்மணி. அவங்க பேர் சூரிய கலா. அவங்க ரொம்ப ஏழ்மையானவங்க. ஹஸ்பண்ட் கிட்டேருந்து பிரிஞ்சு அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. 1200 ரூபாயில் வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டு வேலை செய்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போது வேலை இல்லாமல் ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தா பொழைச்சிக்குவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்ல ஜாக்கெட்டெல்லாம் தைக்க தெரியும். ஸோ அதனால் அவங்க ஒருத்தர்கிட்ட போய்ட்டு உதவி கேட்டாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, வாட்ஸ்அப் மூலமாக, அதுக்கப்புறம் ஃபோன் மூலமாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் ஹெல்ப் கேட்டார். ஏற்கனவே இந்த பெண்மணியின் பெற்றோரை பற்றி இவருக்கு மிக மிக ஏழ்மையானவர்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, இவர் என்ன நினச்சாருன்னா, இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி நான் சொன்னேனே, வாட்ஸ்அப்பில் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போது ஒரு நாள் மதுரையிலேருந்து ஒரு பர்சன்கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்தது. நீங்கள் குறிப்பிட்ட ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் ஆனவரா என்று அந்த ஃபோனில் அவர் கேட்டார். உடனே அவர், நான் தான் அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுறேன், தையல் மிஷின் எவ்வளோ என்று அவர் என்னை விசாரிக்க சொன்னார். உடனே இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தையல் மிஷினு கடையில் போயிட்டு விசாரித்ததில் 18,000 ரூபா என்று தெரிவித்தார். உடனே அவர் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொன்னார். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் அந்த டெய்லரிங் மிஷின் ஷாப்புக்கு டைரெக்டாக அனுப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு அந்த டெய்லர் கடையோட டீட்டெயில்ஸ்லாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அவர் கொடுத்து விட்டார். இவர் என்ன பண்ணாருன்னா, அந்த மதுரையில் இருக்கிறவர் அந்த டெய்லரிங் ஷாப்புக்கு 18,000 ரூபா அனுப்பிச்சிட்டு தையல் மிஷின் வாங்கினார். இவர் என்ன பண்ணியிருக்காரு, உடனே சின்ன யானை வண்டியை வாடகைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு 45 நாட்களுக்கு தேவையான மளிகை ஜாமானும், டெய்லர் மிஷினுக்கு தேவையான, அந்த மிஷினுக்கு தேவையான த்ரெட்ஸு, பட்டன்ஸு, கொக்கிகள்லாம் வாங்கிக்கிட்டு ஷோலிங்கநல்லூருக்கு போனார். இவ்வளோ சீக்கிரமாக ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. உடனே அந்த மெஷினில் அந்த சூரிய கலாவை உட்கார சொல்லி தைக்க சொல்லிவிட்டு மதுரையில் உள்ள அந்த பர்சனுக்கு வீடியோ கால் போட்டு காமிக்கலான்னு இருந்தார்.
வீடியோ காலில் அவரை பார்த்ததும் மிரண்டு போயிட்டாங்க. ஒரு மிடில் ஏஜ் ஆஃபீஸர் இல்லைன்னா பிஸ்னஸ்மேன் இருப்பார் என்று நினச்சாங்க. ஆனால் அந்த பையனுக்கு 25 வயசு தான் இருக்கும். டீ கேனில் வந்து சைக்கிளில் நின்றுக்கிட்டு இருந்தார். ஸ்ட்ரீட்டாக போய் டீ சேல் பண்ணி கொண்டு வர ஒரு யங் பர்சன். அவனுக்கு பின்னால் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு, யாராவது உனக்கு பாஸ் இருக்காங்களான்னு அவர் கேட்டாராம். அப்படி பார்க்கும்போது யாருமே இல்லை. ஹெல்ப் பண்ணது யார் என்று கேட்டார். நான் தான் என்றார். உடனே அவருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுது. அதன் பிறகு தான் அவருடைய ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிய வந்தது. அவர் பெயர் தமிழரசன். சின்ன வயசில் பேரண்ட்ஸை இழந்தவர். வேலை தேடி சென்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மீண்டும் மதுரைக்கு சென்று சைக்கிளில் டீ சேல் செய்து வருவது. டெய்லி தன் வருமானத்தில் 20-30 ஏழை மக்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க பசியை வந்து தீர்க்கிறாரு. தமிழரசனை பற்றி தெரிஞ்ச உடனே நிறைய மக்கள் வந்து முன் வந்து அவரை வந்து அவரோட உதவியும் அவரையும் வந்து பாராட்ட வந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தன் வந்து ஒரு 5000 ரூபா கொடுத்தேன், 10,000 ரூபா கொடுத்தேன்னா ஒரு ஃபோட்டோ நான் வந்து உதவி செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியாது. உடனே ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு பில்டப் பண்ணிடுறது. நான் வந்து 10,000 ரூபா கொடுத்தேன், நான் வந்து 50,000 ரூபா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு விளம்பரம் இல்லாத ஒரு ஏழ்மையான மனிதரை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம தமிழரசன் போலவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு பப்ளிசிட்டி பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஒரு செல்ஃபி எடுத்து நான் உதவி பண்ணேன், நான் செஞ்சேன், நீ செஞ்சேன்னு சொல்லிட்டு இப்படி தான் வந்து பப்ளிசிட்டியை தேடிக்கிட்டு இருக்காங்க. தவிர இந்த மாதிரி ஒரு தமிழரசனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவரை பற்றி நம்ம வந்து பேசுகிறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஜெய் ஹிந்த்.